ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சப்வூஃபர் பாக்ஸ் பற்றின சிம்பிளான ஷார்ட்ஸ் சொல்கிறேன். சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 3 ஹேலோகோல்ஸ் டைப்பில் ஸ்டெப் கட்டில் வரும். இந்த சப்வூஃபர் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எம்டிஎஃப்பில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து க்ரீன் வுட்டு, ப்ரௌனு, நியூ வுட்டு, இதே வந்து HDHMR அதுலேயும் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பார்த்திங்கன்னா என்ன கம்பெனி சப்வூஃபர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா JPLல 2 வேரியண்ட் 1300, 1500, சோனியில் பார்த்தீங்கன்னா 1800, அதேமாதிரி பைனியரில் பார்த்தீங்கன்னா 1500க்கும் 1600க்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் டிவிக்கு கீழே டவுனில் லெஃப்ட்டில் ரைட்டு இல்லை அப்படியே டவுனில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெவியான ஹார்டான பஞ்ச் பேஸ் கிடைக்கிற மாதிரி டிசைனில் இருக்கும். இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்குமே 3 ஹேரோல் ஸ்டெப் கொடுத்துருக்கனால ஃபேஸ் டு ஃபேஸ் ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு பேஸ் கிடைக்கும். நீங்கள் மூவி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ரூம் ஃபுல்லாக கவர்டு பேஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு 4th ஆர்டர் பாக்ஸு. அதிலே வந்து பஞ்சு பேஸாக வேணும் எனக்கு வந்து அந்த பேஸ் வந்து டக்குடு அதை விழுகிற பேஸ் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாகவும் இருக்கணும். அதே மாதிரி அந்த சவுண்டோட ஃப்ரீக்குவன்சி வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிற மாதிரி ஒரு இதில் அவுட்புட் கிடைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 35 ஹெட்ஸில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 140, 180 ஹெட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். இந்த மாதிரியான பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க கொட்டேஷன் செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். ஓகே கேஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது ஒன்னோட சிஸ்டம் திண்டுக்கல். Thank you so much for subscribe and watch.